கோவின் 9ஆம் ஆண்டு துவக்க விழா விற்பனை கொண்டாட்டம் 28/12/2025 துவக்க விழாவை முன்னிட்டு அன்று ஒரு நாள் மட்டும் 1.5 டன் 3 ஸ்டார் ஏசி வெறும் 26,990 மட்டுமே. அத்துடன் ஸ்டெபிலைசர் இலவசம். பிரீத்தி மிக்சி மற்றும் அமிர்தாபட் கிரைண்டர் 6,490 ரூபாய் மட்டுமே. அத்துடன் சீலிங் ஃபேன் இலவசம். 34% தள்ளுபடியில் 5 feet உடன் காட், வார்ட்ரோப், ட்ரெஸ்ஸிங் டேபிள் மற்றும் பெட் சைட் டேபிள் கொண்ட ஆஸ்டா பெட்ரூம் செட் வெறும் ரூபாய் 26,990 மட்டுமே. நிபந்தனைகளுக்கு உட்பட்டது.